Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம மெக்சிகன் ரெசிபியான cheesy vegetable nachos எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த ரெசிபி சூப்பர் cheesy, சூப்பர் delicious. இதை இப்படின்றதுக்குள்ள நம்ம டக்குன்னு இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். இந்த cafe style cheesy vegetable nachos நம்ம simple and easy-ஆ வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. If you like my video, give a big thumbs up and don't forget to click on the bell icon. முதல்ல நம்ம மிக்சிங் பவுல் எடுத்து அதில் நம்ம சாப் பண்ணியிருக்க வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். 2 to 3 டீஸ்பூன் அளவு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அடுத்து சாப் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியோட சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு க்ரீன் கேப்சிகம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ரெட் அண்ட் எல்லோ கேப்சிகம் அவைலபிளாக இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து பாயில் பண்ண ஸ்வீட் கார்ன்ஸை சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம ஆலிவ்ஸை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு க்ரீன் ஆலிவ்ஸ் எடுத்திருக்கேன். இந்த எல்லா வெஜ்ஜஸையும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி 2-3 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம 1 டீஸ்பூன் அளவு மயோனைஸ் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம 1 டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்பைசினஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ்டு ஹர்ப்ஸை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இல்லைனா நீங்கள் ஆரிகானோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம க்ரஷ் பண்ண பெப்பரை வெஜிடபிள்ஸோடு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சாஸஸ் எல்லாம் அதிகம் நம்ம சேர்த்துற வேணாம், ஜஸ்ட் வெஜ்ஜீஸோட பைண்ட் ஆனால் போதும். செஷ்வான் சாஸோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா அது கூட நீங்கள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வெஜிடபிள் மிக்ஸ்சர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ரெடிமேட் ஃப்ளேவர்ட் நாச்சோஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ஈஸியாக நமக்கு பேக்ஸில் கிடைக்கிது. ஸோ நான் இன்றைக்கி அதை யூஸ் பண்ண போகிறேன். ஒரு பிளேட்டில் நம்ம நாச்சோஸை அசம்பிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிப்ஸு ஒன்று மேலே ஒன்று ஓவர்லேப் ஆகாத மாதிரி அதை செட் பண்ணிக்கலாம். அது மேலே நம்ம செஞ்சு வச்ச மிக்ஸ்சரை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கையால் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு வெஜ்ஜீஸ் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும். ஸ்பூனில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணும்போது நமக்கு ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம கை யூஸ் பண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். டொரிட்டோஸில் நிறைய ஃப்ளேவர்ட் நாச்சோஸ் இருக்குது. உங்களுக்கு விருப்பமான ஃப்ளேவரை யூஸ் பண்ணுங்கள். 10 rupees பேக்கில் 2 பேர் சாப்பிடலாம். அடுத்து நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க சீஸை அது மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். எவ்வளோ அதிகமாக நம்ம சீஸ் சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ அதிகமாக நமக்கு டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி கைஸ். ஸோ அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லாக்டவுன் டைமில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் ட்ரை பண்ணோன்னா வீட்டில் இருக்க எல்லாரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நான் இதை 1 minute மைக்ரோவேவ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ அதனால் மைக்ரோவேவ் சேஃப் பிளேட்டை மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி கிரேட் பண்ண மொசரெல்லா சீஸை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் சீஸ் க்யூப்ஸ் இல்லைன்னா சீஸ் ஸ்லைசஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம 1-1.5 நிமிஷம் வரைக்கும் மைக்ரோவேவ் பண்ணிக்கலாம். நமக்கு சீஸ் மெல்ட் ஆனால் போதும். அதை விட ஜாஸ்தி டைம் நம்ம மைக்ரோவேவ் பண்ணுறதுனால சிப்ஸ் ரொம்ப சாஃப்டாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சீஸ் நல்லா மெல்ட் ஆகி நம்ம வெஜிடபிள் நாச்சோஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மைக்ரோவேவ் இல்லாமல் அடுப்பில் கூட செய்யலாம். ப்ரீஹீட் பண்ண கடாயில் ஹீட் ரெசிஸ்டன்ட் பிளேட்டை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த சீஸை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த யம்மியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Don't you love subscribing? Please subscribe to our channel rasithurusi.